இல்ல எனக்கு வெட்டு சொா 60 ஆச்சு சரி வா யாரேடாமா சரிப்பா அவன் என்ன முடிச்சுப்பா நைட் ஒரு 40 ரூபாய் வச்சு மத்த காலையில நல்லா இருப்பாங்க நான் மூஞ்ச பார்த்தா மீன் பிடிக்கிற மாதிரி இருக்குதா நல்லா ஒரு குச்சி நல்லா கெப்பிங்க அந்த மாதிரி அண்ணா அண்ணா உங்களுக்கு மட்டும் 6 கிலோ மீன் கரெக்டா இருக்கு 4 கிலோ இருக்குண்ணா நானா உங்களுக்கு யாரு இல்ல நான் அக்கா மீன் கேட்டீங்களா அது கேக்குறேன் சரி கொஞ்சம் லேட் ஆகும் பரவாயில்லையா சரி அப்படியே அவங்க என்ன தர மீனுங்க இருக்க மீன் அவங்க வச்சுட்டா உங்க மீன் கேட்டீங்களா லேட் ஆகும் வந்தேன் கேட்டீங்க சரி